This is 10th standard, 3rd unit algebra, exercise 3.13. Nature of roots of a quadratic equation. So, quadratic equation கொடுத்திருந்தாங்கன்னா அதனோட nature of roots. Roots ஓட nature எப்படி இருக்குன்னு find out பண்றதா இந்த exerciseல. So, 3.11ல நம்ம பார்த்தோம். quadratic equation ஓட roots வந்து எப்படி find out பண்றது formula methodல சொல்லி. So, ax squared plus bx plus c equal to 0 இது quadratic general equation. So, அதனோட roots எப்படி find out பண்றது formula methodல x equal to minus b plus or minus root of b squared minus 4ac divided by 2a. So, இங்க இந்த b squared minus 4ac தான் நம்ம என்ன சொல்றோம் discriminant delta இந்த symbol delta. Delta equal to b squared minus 4ac. இதுதான் எதை டிசைட் பண்ணுதுன்னா இந்த சால்வ் பண்ணா ரெண்டு ரூட் ஃபார்ம் ஆகும் இல்லையா அந்த ரூட்ஸோட நேச்சரை ஃபார்ம் ஆகுது நீங்க இதை ஃபைண்ட் அவுட் பண்ணா போதும் b ஸ்கொயர் மைனஸ் 4ac ஃபைண்ட் அவுட் பண்ணா போதும் டெல்டா ஈக்குவல் டு b ஸ்கொயர் மைனஸ் 4ac இது ஃபைண்ட் அவுட் பண்ணாலே சொல்லிடலாம் நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் என்னன்னு சொல்லி ஸோ ரூட்ஸோட நேச்சர் எப்படி இருக்கும் delta equal to b square minus 4ac nature of roots delta greater than 0 0 விட பெருசா இருந்துச்சுன்னா greater than 0 வா இருந்துச்சுன்னா roots எப்படி இருக்கும் real and unequal real அப்படின்னா தெரியும் இல்லையா எல்லா நம்பருமே real நம்பர் தான் rational irrational integers எல்லா நம்பருமே real நம்பர் so real and unequalனா சேமா இருக்காது delta equal to 0 அப்ப deltaனா எது find out பண்ணா போதும் b square minus 4ac find out பண்ணாலே போதும் so delta equal to 0 அப்படின்னா real and equal realனா எந்த நம்பர் வேணா வரலாம் equalனா ரெண்டுமே சேமா வரும் then delta less than 0 வந்துச்சுன்னா no real root அப்படின்னா என்ன no real rootனா அந்த ஈக்குவேஷன் சால்வ் பண்ண முடியாம வரும் அவ்வளவுதான் okay so exercise 3.13 determine the nature of roots for the following quadratic equation கொடுத்திருக்காங்க 15x squared plus 11x plus 2 equal to 0 so இதுல a என்னன்னு பார்க்கலாம் a என்ன x squared ஓட coefficient 15 b என்ன b equal to 11 c வந்து 2 okay then என்ன find out பண்ணனும் nature of roots find out பண்ணுங்கன்னு சொன்னா நம்ம என்ன find out பண்ணனும் delta find out பண்ணா போதும் so delta equal to b squared minus 4ac கரெக்ட்டா so b squared minus 4ac find out பண்ணா போதும் so b squared இங்க என்ன b என்ன 11 so 11 squared minus 4 into 15 into 2 correcta then 11 square 11 11s are 121 minus 4 15s are 60 into 2 120 okay then subtract பண்ணுங்க 1 so 1 is greater than 0 or less than 0 yes greater than 0 that is delta is greater than 0 இதோட நிப்பாட்ட கூடாது nature of root என்னன்னு கேட்டிருக்காங்க delta greater than 0 வா இருந்துச்சுன்னா என்ன roots எப்படி இருக்கும் roots are real and unequal okay ரூட்ஸ்ங்கிறது என்னன்னு தெரிஞ்சது இல்லையா இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணா ரெண்டு வேல்யூஸ் கிடைக்கும் இல்லையா எக்ஸுக்கு அந்த வேல்யூஸ் எப்படி இருக்குங்கிறத இந்த நம்ம டெல்டா ஃபைண்ட் அவுட் பண்ணியே நம்ம சொல்லிடுறோம் அவ்வளவுதான் தேங்க்யூ